தண்ணி போய்ட ஆப்போசிட்ல गाइस வண்டி பேக்கர் பண்ணா இல்லடா சிக்கலா இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா போட்ல போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் பார்த்தா இதான் நம்ம பிரசாந்த் யூஸ்வலாக நம்ம vlogger இவர் தான் இப்போ அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறாரு ஆமாம் ரூபன் இந்தாங்க திரும்ப இவர் தான் அது பின்னாடி இந்த நைஸாக முன்னாடி மாட்டேன் கேவலமாக கடைசியில் நம்ம கோளாறு சுமன் இது அங்கே பாருங்க வார்த்தை பின்னாடி வார்த்தை கண்டுபிடிச்சிட்டாங்க காய்ஸ் கேமரால தெரிய மாட்டேங்குது மூஞ்சி கழிட்டோம் காய்ஸ் கோல்ட் வாட்டர்ல ஆமா இவனும் தான் காய்ஸ் இவன் அப்படியே சும்மா அங்கே உட்காந்து முட்டை வச்சுட்டு இருக்கான் गाइस நம்ம கிரி நம்ம கிரி எல்லாருக்கும் 10 பல் தெரியுது ஆனா அரிக்கு மட்டும் 40 அவனுக்கு மேல் ரஃப்ல தெரியும் கீழ மறைச்சிடுவாங்க பொண்ணுங்களுக்கு